வணக்கம் தோழர் தோழிகளே, இது நம்ம சேனல் அஷிகா ராக்ஸ். இன்னைக்கு நம்ம சேனல்ல அன்பின் மறு உருவமா சொல்லப்படுற அன்னை தெரசாவோட வாழ்க்கை வரலாற்றை பற்றி தெரிஞ்சுக்கலாம். 2 உலக போர்களை சந்தித்து விட்டோம். 3வது எப்போது வருமோ என்ற அச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் நமக்கு அதிகம் தேவைப்படுவது பணமோ, தொழில்நுட்பமோ, இராணுவ பலமோ, விஞ்ஞான அதிசயமோ அல்ல, அன்பும் நேசமும் பாசமும் கருணையும் தான். இவை அத்தனைக்கும் ஒட்டுமொத்த இலக்கணமாய் வாழ்ந்தவர், இன்றும் கோடிக்கணக்கான உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர் அன்னை தெரசா. தாம் வாழ்ந்தபோது அவரிடம் இருந்த சொத்தெல்லாம் 3 வெள்ளை சேலைகளும், ஒரு சிலுவையும், ஒரு ஜெபமாலையும் தான். ஆனால் விலைமதிப்பற்ற அன்பை மட்டும் அவர் அமுது சுரபியாக அள்ளி அள்ளி வழங்கினார். அன்பிற்கு அன்னை தெரசா என்ற புதிய இலக்கணத்தை இன்றும் இவ்வுலகம் கற்றுக்கொண்டிருக்கிறது. அன்னை தெரசா பிறந்தது யூகோஸ்லோவியாவில் உள்ள ஸ்கோப்ஜி நகரம். அவர் 1910ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 26ஆம் நாள் பிறந்தார். இவருடைய பெற்றோர் நிக்கோலா பொயாஜியு, திரானி பெர்னாய் ஆவர். தந்தை பிரபலமான கட்டட ஒப்பந்தக்காரராக தொழில் புரிந்து வந்தார். தாயாருக்கோ வீடு, குடும்பம் மற்றும் கடவுள், இந்த 3ம் தான் உலகமாக இருந்தது. தெரசாவின் உடன் பிறந்தவர்கள் அக்கா அகா, அண்ணன் லாசர் ஆவர். தெரசாவின் இயற்பெயர் ஆக்னஸ் கோன்சா பொஜாஜியோ என்றிருக்க, கோன்சா என மிகவும் செல்ல பெயரிட்டு அழைத்தனர். சமூக சேவை செய்வதே முடிவாக கொண்ட அவர் 1923ஆம் ஆண்டு பொது சேவையில் ஆர்வம் இருக்கின்ற பெண்களுக்கான சமுதாய இயக்கமான சொடலிட்ரி ஆஃப் சில்ட்ரன் ஆஃப் மேரி என்ற அமைப்பில் சேர்ந்தார். இதனை ஆரம்பித்தவர் பாதிரியார் ஜாம்பிரன் கோவிக் ஆவர். இந்த அமைப்பில் சேர்ந்த சில நாட்களிலேயே இந்த அமைப்பின் முக்கிய கருப்பொருளாக மாறினார். தனது சேவையின் மூலம் அனைவர் உள்ளத்திலும் இடம் பிடிக்க ஆரம்பித்தார். இந்த சூழ்நிலையில் மேற்கு வங்காளம் சென்று திரும்பிய சகோதரிகளை சந்திக்கலானார். அப்போது அவர்களிடம் இந்தியாவை பற்றிய அனைத்து விஷயங்களையும் திரட்டினார். இந்தியாவின் மீதான கனவுகள் விரிய ஆரம்பித்தன. உடனே பாதிரியார் ஜாம்பிரனாரிடம் சென்று பேசினார். பாதிரியாரின் பதில், உனது முடிவு இதுதான் என்றால் நல்லது, உன்னுடைய தாயாரிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்றார். அன்று இரவே தாயாரிடம் பேசினார். தாயாரின் முடிவு சாதகமாகவே அமைய தாயின் அனுமதியோடு சேவையில் ஈடுபட தொடங்கினார். அப்போது இராணுவத்தில் பணியாற்றி வந்த தனது அண்ணன் லாசருக்கும் கடிதம் எழுதினார். கன்னியாஸ்திரியாக போவதற்கு உறுதியாக இருக்கின்றாயா என்றார் லாசர். தனது சமூக சேவை மீதுள்ள பற்றினால் தனது அண்ணனின் கேள்விக்கு அன்னை தெரசா கூறிய பதில்கள் இவை: நீ 2 மில்லியன் வீரர்களை நிர்வகிக்கும் மன்னனுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறாய். நான் உலகையே நிர்வகிக்கும் கடவுளுக்கு சேவை செய்ய போகிறேன். 1929ஆம் ஆண்டு மேற்கு வங்காளத்தில் உள்ள கத்தோலிக்க திருச்சபையை வந்தடைந்தார். 1942 மற்றும் 43ஆம் ஆண்டு 2ஆம் உலகப் போர் உச்சத்தில் இருந்த காலம். பஞ்சம் வாட்டி வதைக்க ஆரம்பித்தது. கையில் வேலையின்றி, பணமின்றி மக்கள் திண்டாடினார்கள். பசிக்கொடுமை தாங்காமல் பல முதியவர்கள் மயக்கத்தில் சுருண்டு விழுந்து இறந்தனர். ஒரு புறம் போர், இன்னொரு புறம் பஞ்சம், இன்னொரு புறம் விடுதலை போராட்டம் உச்சத்தில் இருந்தது. இந்த சமயத்தில் முஸ்லிம் லீக் என்கிற கட்சி இயக்கம் உருவானது. இந்தியாவை 2ஆக பிரித்து பாகிஸ்தானை தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்று கோஷம் வலுத்தது. பஞ்சத்தின் பிடியில் இருந்த அவர்களை விடுவிக்க வேண்டும், அவர்களுடைய சுகாதாரத்துக்கு வழிவகை செய்ய வேண்டும் சிந்திக்க ஆரம்பித்தார். ஆனால் லொரோட்டோவின் விதிமுறைகள் கடுமையானவை. ஆகையால் அந்த சிக்கலான விதிமுறைகள் தெரசாவின் சேவையை முழு நேரமாகவோ அல்லது அதிக நேரம் செலவழிக்கவோ அனுமதி கொடுக்கவில்லை. இதன் காரணமாக லொரோட்டோவில் இருந்து விலகுவதாக முடிவு செய்த தெரசா தனது ராஜினாமா கடிதத்தை பேராயர் மூலமாக ரோமுக்கு அனுப்பினார். நாட்கள், வாரங்கள்,
மாதங்கள் கடந்தன. இறுதியாக ஏப்ரல் 12, 1948 அன்று உத்தரவாத கடிதம் வந்துவிட்டது. இனிமேல் என்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ற வகையில் ஏழைகளுக்கு சேவை செய்வதில் எந்த தடையும் இல்லை என்று உற்சாகம் பொங்க கூறிக்கொண்டார் அன்னை தெரசா. 5 ரூபாய் பணம், நீல நிறத்தில் 3 சீலைகள். இதுவே தெரசாவின் சொத்து. லொரோட்டோவில் இருந்து வெளியேறிய போது வெள்ளை ஆடையுடன் அழுக்கான குடிசை பகுதிகளுக்கு சென்று அங்கிருந்த மக்களை பார்த்து பேசினார். அவர்களுடைய நல்வாழ்வுக்காக தன்னால் முடிந்ததை செய்து தருவதாக கூறினார். 1955 ஆண்டு செப்டம்பர் 23 முதன்முறையாக சிசு பவன் ஆரம்பிக்கப்பட்டது. இதன் மூலம் ஊனமுற்ற குழந்தைகள், மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகள், குப்பை தொட்டி மற்றும் சாக்கடைகளில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகள் என அனைவரும் இந்த காப்பகத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். ஒருமுறை போப்பாண்டவர் இந்தியா சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது தனது சுற்றுப்பயணத்திற்காக பயன்படுத்திய விலையுயர்ந்த காரை அன்னை தெரசாவுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். சொகுசு காரில் பயணம் செய்வதற்கு சிறிதளவும் விருப்பமில்லை. ஆனால் அதனை மறக்கவும் முடியாமல் புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார். அடுத்த நிமிடமே அந்த காரை ஏலம் விடுமாறு கோரிக்கை விடுத்தார். அந்த பணத்தை அறக்கட்டளை நிதியில் சேர்த்துக் கொண்டார். இது பலரையும் ஆச்சரியத்தில் மூழ்கடித்த சம்பவம். இதுபோன்று தாம் பெறும் அனைத்து பரிசுகளையும் ஏலமிட்டு அந்த பணத்தை அறக்கட்டளை நிதியில் சேர்த்துக் கொண்டார். தனது முழு நேரமும் ஏழைகளுக்காகவும், ஏழை குழந்தைகளின் கல்விக்காகவும், குடிசைவாசிகளின் மருத்துவம் மற்றும் சுகாதாரத்துக்காகவும் செலவழித்தார். இதனால் அனைவரும் அன்னை தெரசாவை குடிசை சகோதரி என்று அழைக்க ஆரம்பித்தனர். அன்னை தெரசா வாங்கிய விருதுகள் மற்றும் பட்டங்களை காண்போம். 1962 பத்மஸ்ரீ விருது, 1971 23வது போப் ஜான் அமைதி விருது, மேலும் குட் சமரிட்டன் விருது மற்றும் கென்னடி விருது. 1972 சர்வதேச புரிந்துணர்வுக்கான ஜவஹர்லால் நேரு விருது, 1973 டெம்பிள்டன் விருது, 1977 இங்கிலாந்தின் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் வழங்கிய டாக்டர் பட்டம், 1979 அமைதிக்கான நோபல் பரிசு, 1982 பெல்ஜியம் நாட்டு பல்கலைக்கழகம் வழங்கிய டாக்டர் பட்டம், 1985 சுதந்திரத்துக்கான பிரசிடென்ஷியல் விருது, 1996 அமெரிக்காவின் கௌரவ பிரஜை ஆகிய பட்டங்களை அன்னை தெரசா பெற்றார். அன்னை தெரசா அமைதிக்கான நோபல் பரிசை பெற்ற பொழுது அவரிடம் உலக சமாதானத்தை மேம்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு அவர் என்ன கூறினார் தெரியுமா? வீட்டிற்கு போய் உங்கள் குடும்பத்தை அன்பு செய்யுங்கள். இக்கருத்தை வலியுறுத்தி தனது நோபல் நன்றியுரையில் உலகம் முழுவதும் ஏழை நாடுகளில் மட்டுமல்ல, மேற்கத்திய நாடுகளிலும் கூட ஏழ்மையானது அகற்றுவதற்கு மிக கடுமையானதாகவே இருக்கிறது என்று வைத்தார். தெருவில் பசித்திருக்கும் மனிதன் ஒருவரை தேர்ந்தெடுத்து அவனுக்கு ஒரு தட்டு சாதமோ ஒரு ரொட்டி துண்டையோ கொடுத்து நான் திருப்திப்பட்டுக் கொள்ளலாம். அவனது பசியை நான் தீர்த்து விட்டேன். ஆனால் வெளியேற்றப்பட்ட ஒரு மனிதன் யாருக்கும் தேவையற்றவனாக, அன்பு செய்யப்படாதவனாக, கலங்கியவனாக, சமுதாயத்தை விட்டு ஒதுக்கப்பட்டவனாக இருக்கும்போது அத்தகையதொரு ஏழ்மையை என்னை அதிகம் பாதிக்கிறது. அதையே நான் மிக கடினமாக உணர்கிறேன் என்று மனமுருகி கூறினார். அன்புதான் மனித நேயத்தின் ஆதார ஸ்ருதி. அன்புக்கு சாதி இல்லை, மதம் இல்லை, நிறவேற்றுமை இல்லை, பால் பேதம் எதுவும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அன்பு இனம், மொழி, நாடு என்ற எல்லா எல்லை கோடுகளையும் கடந்து உலக மக்களிடையே ஒற்றுமை எனும் உயர்ந்த ஒருமையை உருவாக்கும் ஆற்றல் படைத்தது. மார்ச் 13, 1997 அறக்கட்டளையின் பொறுப்புகள் அனைத்தையும் சகோதரி நிர்மலாவிடம் ஒப்படைத்துவிட்டு சாதாரண தொண்டராகவே தனது பணியினை தொடர்ந்தார் அன்னை தெரசா. 1997 ஆண்டு செப்டம்பர் 5
அதிகாலையிலேயே விழித்தபோது அவர் நெஞ்சு வலிப்பது போல் இருக்கிறது என்று முணங்கியபடியே பேசினார். தெரசாவுக்கு சிகிச்சை அளித்து வரும் சிறப்பு மருத்துவர் வந்து பார்த்தார். அன்று இரவு 9:30 மணிக்கு நெஞ்சு வலிக்கிறதே என்று மெல்லிய குரலில் மீண்டும் முழங்கினார் தெரசா. கடவுளே, இவருக்கு ஒன்றும் ஆகிவிடக் கூடாது என்று பிரார்த்தித்தார்கள். பதறினார்கள். ஓசைகள் நின்று போய் படுத்திருந்தார். ஆத்மா சாந்தி அடைந்தது. இன்றும் அவரது சேவைகள் மற்றும் தொண்டுள்ளம் நம் மனதில் நீங்கா இடம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. மரணத்திற்கு பின் திருத்தந்தை 2ஆம் அருள் சின்னப்பரால் முக்தி பேறு அடைந்தவராக அறிவிக்கப்பட்டு கல்கத்தாவின் அருளாளர் தெரசா என்ற பட்டம் சூட்டப்பட்டார். பின்னர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களால் 2015ஆம் ஆண்டு அன்னை தெரசாவுக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது.